Hi guys, இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைண்டிங் த ட்ரெண்ட். ஃபைண்டிங் த ட்ரெண்ட்னா ஒன்றும் இல்லைங்க, மார்க்கெட் எப்படி போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். மார்க்கெட் வந்து நமக்கு வந்து மூணே டைப் தாங்க போகும். ஒன்று மேலே போகும், இல்லைன்னா கீழே போகும், இல்லைன்னா ஒரே இடத்துல சுற்றிக்கிட்டு இருக்கும். இதை நம்ம எப்படி சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்டுன்னுவோம். அப் ட்ரெண்ட்னா மார்க்கெட் மேலே போகுதுன்னு அர்த்தம். இன்னொன்று டவுன் ட்ரெண்டுன்னுவோம். டவுன் ட்ரெண்ட்னா மார்க்கெட் கீழே போகுதுன்னு அர்த்தம். இன்னொன்று வந்து சைட் வேவ்ஸ் இல்லை கன்சால்டேஷன் சொல்லுவோம். அப்படின்னா அந்த மார்க்கெட் வந்து ஒரே இடத்துல போய்கிட்டு இருக்குன்னு தாங்க அர்த்தம். இதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து 1 by 1 உங்களுக்கு ப்ரீஃபாக வந்து சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நான் இதுக்கப்புறம் வர வீடியோவில் எல்லாம் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வச்சு தாங்க உங்களுக்கு சொல்லித்தருவேன். அதை வந்து நம்ம இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் வர வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு அதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இப்போதைக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் என்னென்னா ஒரு ரொம்ப பேசிக்காக ஒன்று சொல்லிடுறாங்க. ரெசிஸ்டன்ஸ்னால் லைவ் மார்க்கெட்டுக்கு மேலே வர்றது ரெசிஸ்டன்ஸ், கீழே வர்றதுக்கு சப்போர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ லைவ் மார்க்கெட் இருக்குன்னா அதுக்கு மேலே ஒரு லைன் இருக்கும், அதை வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். கீழே இருக்கிற லைனை வந்து சப்போர்ட்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதுங்க. இதுக்கப்புறம் வர வீடியோவில் எல்லாத்துக்குமே வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லாக டெஃபினிஷன் கொடுத்துருவேன். தேங்க்யூ காய்ஸ்.